ஹலோ, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்தால் வீல் லோடரில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அப்நார்மல் சவுண்டு வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. என்ன நம்ம செக் பண்ணி பார்த்ததில் வந்து இந்த நம்ம வீல் லோடு இன்ஜினுடைய ஸ்டார்டர் மோட்டர் வந்து இதான் ப்ராப்ளம் வந்து. சரி, என்ன தான் ஆச்சுன்னு நம்ம கழட்டி பார்த்தோம். இதில் நடந்த ட்விஸ்ட் என்னென்னா, ஸ்டார்டர் மோட்டர் கட்டி பார்க்கும்போது டிரான்ஸ்மிஷன் ஆயில் வந்து லீக்கேஜ் இருந்தது. ஆஹா, வச்சதில் பெரிய வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டர் மோட்டரை கழட்டி கொடுத்துட்டோம். கழட்டி கொடுத்துட்டு ரிப்பேருக்கு கொடுத்துருக்கோம் வந்து. என்ன இது நம்ம இந்த லீக்கேஜ் நம்ம என்ன பண்ணுறோன்றத அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம் வந்து. ஓகே ஒரு இது கன்ஃபார்ம் பண்ணதுக்கு செக் பண்ணல, கண்டிப்பாக அது கியர் தான். அது ஒரு வழியாக ஸ்டார்டர் மோட்டரை கழட்டி கொடுத்துட்டோம். ஓகே, இது நம்ம எப்படி ரிப்பேர் பண்ணலான்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.